நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ அண்ணா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்டாஃப் காலேஜ் யூனிவர்சிட்டி நடத்தக்கூடிய எஸ்ஐ எக்ஸாமுக்கு வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கோம் ஜியோகிராஃபியை பொறுத்தளவில். ஸோ ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா இந்த சீசன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருக்கோம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமானது மான்சூன், தனிப்பட்ட முறையில் மான்சூன் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அதை தொடர்ந்து சீசன்ஸ் இதர பிற பருவ காலங்களையும் நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா அந்த தலைக்காற்று லோக்கல் விண்ட்ஸ், கால்பைசாகி அப்படின்னு சொல்லக்கூடிய நார்வெஸ்டர், அதோட நம்ம பார்த்துருப்போம். அதை தொடர்ந்து அந்த லோக்கல் விண்ட்ஸ் மட்டும் தனிப்பட்ட முறையில், ஆக்சுவலி இந்த லோக்கல் விண்ட்ஸ் தலைக்காற்று அப்படின்னு சொல்லுவாங்க, அது எதனால் ஏற்படுது, அட் த சேம் டைம் ஒவ்வொரு இடத்துக்கும் அதனுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமாக ஒரு 3 தலைக்காற்றுகள் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஷின். ஒன்று வந்து நம்மளுடைய இந்தியாவுடைய வடமேற்கு பகுதியிலேருந்து வீசக்கூடிய ஒரு வெப்பக்காற்று லூ அப்படின்னு சொல்லுவாங்க. அதே டைமில் நம்மளுக்கு சதர்ன் பார்ட்டில் நடத்தக்கூடியது இருக்கக்கூடியது வந்து மாஞ்சாரல் மேங்கோ ஷவர்ஸ். அதே மாதிரி ஈஸ்டர்ன் பார்ட்டில் இருக்கக்கூடியது பார்த்தோம் அப்படின்னா கால்பைசாகி அப்படின்னு சொல்லுவோம் இந்தியாவுக்குள்ளே. ஸோ இந்த தலைக்காற்றுகள் பற்றி நம்ம பார்க்கலாம். அதை தொடர்ந்து மழைப்பொழிவு அப்படிங்கிறதையும் ரெயின்ஃபால் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதை தொடர்ந்து அடுத்தடுத்த டாபிக்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ லோக்கல் விண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது, லோக்கல் விண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம், தலைக்காற்று என்று அழைக்கிறோம். ஸோ தலைக்காற்று லோக்கல் விண்ட்ஸ் இன் இந்தியா. ஸோ இந்தியாவில் வீசக்கூடிய தலைக்காற்று, ஏன்னா ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு காற்றுகள் வீசும், அதையும் நம்ம பார்ப்போம். ஒவ்வொரு நாடுன்றது முக்கியமான ஒரு சில நாடுகளில் இருக்கக்கூடிய கொஸ்டின் நம்மளுக்கு ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க, அது என்னன்னு பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவுடைய வடமேற்கு பகுதி, ஸோ வடக்கு மேற்கு, ஸோ வடமேற்கு பகுதியிலேருந்து வீசக்கூடியது. இந்த ஓரத்தில் பார்த்தோம் அப்படின்னா தார் பாலைவனம் அப்படிங்கிறது நம்மளுக்கு இருக்கும். ஸோ தார் டெசர்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது ராஜஸ்தான் பகுதியிலேருந்து உள்நோக்கி வீசக்கூடிய காற்று, இந்தியாவிலேருந்து உள்நோக்கி வீசக்கூடிய காற்று. சரியா? உள்நோக்கி பார்த்தோம் அப்படின்னா ஸோ லூ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ லூ அப்படிங்கிற ஒரு தலைக்காற்று, ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஸோ வெப்பக்காற்றுன்னு சொல்லுவாங்க, வார்ம் விண்ட். ஏன் அதை வந்து வெப்பக்காற்றுன்னு சொல்கிறாங்கன்னா வெப்பப்பகுதியிலேருந்து வீசக்கூடிய காற்று, அதனால வெப்பக்காற்று அப்படின்னு சொல்லுவோம். ஸோ காற்றுனாலே மோஸ்ட்லி ஹை ப்ரெஷர் டு லோ ப்ரெஷர் அப்படிங்கிறதான உருவாகும். ஸோ இந்த இடத்துல வெப்பமான பகுதியிலேருந்து வரக்கூடிய காற்று அப்படிங்கிறதுனால அதை வெப்பக்காற்று அப்படின்னு சொல்கிறோம் லூ. ஸோ வடமேற்கு இந்தியாவில் வீசக்கூடியது. ஸோ எங்க ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், பீகார். சரிங்களா? ஸோ ராஜஸ்தான்லேருந்து அப்படியே உத்தரப்பிரதேசம் அப்படி என்ன ஆகும், ஸோ பீகார் வழியாக போகும், உள்நோக்கி வீசக்கூடிய காற்று. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா எல்லாமே உள்நோக்கி வீசுகிறது. இதுக்காக அந்த ஒரு வார்த்தை இன்வர்ட்ஸ் த இந்தியா அப்படின்னு உள்நோக்கின்னு ஒரு வார்த்தை சொல்கிறோமா, அது கூட ஒரு கொஸ்டின் தான். உள்நோக்கி வீசக்கூடிய காற்றுகள் அப்படின்னு சொல்லுவாங்க இந்தியாவுக்குள்ளேயே. அப்போ அது லூன்னு சொல்லுவோம். ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் லூ அப்படிங்கிறது, உள்நோக்கி வீசக்கூடிய தலைக்காற்று. இப்போ அப்படியே கீழே வந்தோம் அப்படின்னா ஸோ நம்முடைய மகாராஷ்டிராவுடைய சதர்ன் பார்ட்ஸ், அதுக்கப்புறம் மகாராஷ்டிராவுடைய சதர்ன் பார்ட்ஸ், கோவா, அதுக்கப்புறம் கர்நாடகா. ஸோ இந்த ஓரத்தில் வீசக்கூடிய காற்று நார்தர்ன் பார்ட் ஆஃப் கேரளா, அது வரையுமே நம்மளுக்கு உள்நோக்கி, அதுவுமே உள்நோக்கி வீசக்கூடிய காற்று தான். ஸோ அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மேங்கோ ஷவர்ஸ், மாஞ்சாரல் அப்படின்னு சொல்கிறோம், மாஞ்சாரல். ஸோ இந்த பகுதியில் மாம்பழங்கள் இருக்கும்போது அந்த மாம்பழங்களை உதிர்க்கக்கூடிய காற்று மற்றும் அந்த மழை, அதை தான் வந்து மாஞ்சாரல் அப்படின்னு சொல்கிறோம். அதுவும் உள்நோக்கி சரிங்களா வீசக்கூடியது. ஸோ கீழே பார்த்தோம் அப்படின்னா ஈவன் எஸ்பெஷலி இன்னொன்று கூட சொல்லுவாங்க மேங்கோ ஷவர்ஸ். அதை தொடர்ந்து கீழே கேரளாவில் மட்டும் வீசக்கூடிய காற்றுக்கு பேர் வந்து பிளாஷம் ஷவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? பிளாஷம் ஷவர்ஸ் அப்படின்னா கேரளாவில் மட்டும் வீசும். முக்கியமாக வந்து இந்த ஸ்ட்ராபெரி உற்பத்திக்கு அது ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. ஓகேங்களா? அது கூட ஒன்று சொல்லுவாங்க, கேரளாவில் பகுதியில் வீசுறது மட்டும். பட் மாஞ்சாரலும் கேரளா பகுதியில் வீசக்கூடிய ஒன்று தான், தெரிஞ்சு வச்சுக்கோம். பிளாஷம் ஷவர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதும் மலரும் காற்றுகள், சாரல்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அது வந்து கேரளாவில் மட்டும் வீசக்கூடியது பிளாஷம் ஷவர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். சரியா? ரைட். ஸோ இதே பகுதியில் இந்த பக்கம் வெஸ்ட் பெங்கால் சைடு, இதுவும் உள்நோக்கி வீசக்கூடிய காற்று. ஆனால் இந்த வெஸ்ட் பெங்காலில் வீசக்கூடிய இந்த காற்றானது என்ன சொல்றாங்க, கால்பைசாகி அல்லது நார்வெஸ்டர் அப்படின்னு சொல்றோம் மேற்கு வங்கத்தில். இது வந்து வெளிநோக்கி வீச காற்று, இந்தியாவை விட்டு வெளியேறக்கூடிய காற்றுன்றதுனால இதை வெளிநோக்கி வீசும் காற்று அப்படின்னு சொல்லுவாங்க. வெளிநோக்கி வீசும் காற்று, அவுட்வர்ட் த சென்டர். வீசும் காற்று. ஸோ இதுக்கு பேர் கால்பைசாகி அல்லது நார்வெஸ்டர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ கால்பைசாகி அப்படின்னு சொல்லக்கூடியது. ஈவன் அசாம் சைட்லாம் போயிட்டோம் அப்படின்னா டீ ஷவர்ஸ்னு கூட சொல்லுவாங்க. இதுக்கு பேர் டீ ஷவர்ஸ். அதே டைமில் டீ ஷவர்ஸ் டீ உற்பத்தியில் மிக முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது. ஸோ இதெல்லாம் வந்து தலைக்காற்றுகள், இந்தியாவில் வீசக்கூடிய தலைக்காற்றுகள். ரொம்ப முக்கியமானதுன்னு பார்த்தோம்னா இதுதான், லூ தான். ஸோ லூ தான் அதிகமாக கேட்கக்கூடிய ஒரு கொஷின். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி எங்கெங்கே என்னென்ன காற்றுகள் வீசுது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? இது நம்மளுக்கு இது இந்தியாவுக்குள்ளேயே. ஓகேங்களா? இதை தவிர வெளிநாடுகளில் வீசக்கூடிய ஒரு சில இம்பார்ட்டன்ட் லோக்கல் விண்ட்ஸ் தனிப்பட்ட முறையில் கேட்குறாங்க.
ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் சினூக் அப்படின்னு சொல்லக்கூடியது ராக்கி மலைத்தொடரில் வீசக்கூடியது நார்த் அமெரிக்காவில். ஸோ சினூக் என்பது ராக்கி மலைத்தொடர். ஸோ வட அமெரிக்காவில் வீசக்கூடிய தலைக்காற்றுக்கு பேர். அதுக்கப்புறம் ஃபோன் ஃபைன் அப்படின்னு சொல்லுவோம், அந்த ஆல்ப்ஸ் மலைத்தொடரில் ஐரோப்பாவில் வீசக்கூடியது. சரிங்களா, ஃபோன் அப்படிங்கிறது ஆல்ப்ஸ் மலைத்தொடர் ஐரோப்பாவில் வீசக்கூடியது. கம்சின் அப்படின்னா எகிப்து. சரிங்களா, கம்சின் அப்படின்னா எகிப்தில் வீசக்கூடியது. சிராக்கோ கேட்ட கொஷின் சஹாரா பாலைவனத்திலிருந்து வீசக்கூடியது ஆப்பிரிக்காவில். சரிங்களா, அதுக்கடுத்து மிஸ்ட்ரல் மெடிட்டேரியன் சீன் மத்திய தரைக்கடல் அப்படின்னு சொல்லுவோம். மிஸ்ட்ரல் அப்படின்னா மத்திய தரைக்கடலில் வீசக்கூடியது ஃப்ரான்ஸில். அதே மாதிரி போரா அப்படிங்கிறது இத்தாலியில் வீசக்கூடிய காற்று. சரிங்களா, போரான்றது கடைசியாக இத்தாலியில். எப்படி கொடுப்பாங்க, இந்த பக்கம் தலைக்காற்றுடைய நேம் கொடுத்து அந்த பக்கம் வந்து அதனுடைய பகுதிகள் கொடுத்துருவாங்க. இப்போ லூ, கம்சின், போரா, சினூக் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. ஆப்போசிட் சைடு இந்தியா, இத்தாலி, எகிப்து, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வட அமெரிக்கா அப்படின்னு கொடுத்துட்டு மாற்றி மாற்றி கொடுத்துருவாங்க. நம்மளை அரேஞ்ச் பண்ணுற மாதிரி கொஷின் வரும். வந்திருக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் நம்மளுக்கு அந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்திருக்கு. இதெல்லாம் வந்து லோக்கல் விண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தலைக்காற்றுகள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ பருவக்காற்றுகள் அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய தலைக்காற்றுகள் அப்படின்னு சொல்லக்கூடியதை பார்க்குறோம். சரிங்களா, ஸோ இதற்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய பகுதி என்ன அப்படின்னா இதோட சீசன்ஸ் அப்படிங்கிறது கம்ப்ளீட் ஆகும். ஸோ இதற்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த பருவக்காற்றின் மூலமாக மழைப்பொழிவு. சரிங்களா, ரெயின்ஃபால் மழைப்பொழிவு அப்படின்னு சொல்கிறோம். இந்த மழைப்பொழிவு ஏற்படணும்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மழை எப்படி பொழிகிறது அப்படிங்கிறது தெரியணும். மழைப்பொழிவு அப்படின்னு சொல்லக்கூடியது மழைப்பொழிவுனா என்னென்ன தேவை, இங்கேருந்து என்னென்ன, அதாவது 3 விஷயம் நடக்குது. இங்கேருந்து நீர்நிலைகள் தேங்குவதால் அந்த நீர்நிலையிலிருந்து வெளியேறக்கூடிய அந்த நீராவி எவாபரேஷன். சரிங்களா, எவாபரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி செடி கொடிகள்லேருந்து வெளியேறக்கூடிய டிரான்ஸ்பிரேஷன். டிரான்ஸ்பிரேஷன் அப்படின்னா நீராவி போக்கு. ஸோ நீராவி ஆகிறதும் சரி நீராவி போக்கும் சரி ரெண்டுமே இந்த நீர் தான். ஓகேங்களா, அது பூராமே என்ன பண்ணும், அந்த வேப்பர்ஸ்லாம் மேலே போய் மேகத்தை குளிர்விக்கும். ஓகேங்களா, அதன் மூலமாக பொழியக்கூடியது தான் மழை. அப்போது நீர்நிலைகள்லேருந்து போகக்கூடிய நீராவி, சார் நீர்நிலைகள்லேருந்து போகக்கூடியது அந்த நீராவி போக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இது வந்து பிளான்ட்ஸ்லேருந்து போகக்கூடியது. அதுக்கப்புறம் இந்த பக்கம் போட்டோம் அப்படின்னா எவாபரேஷன், நீராவியாதல், எவாபரேஷன். இல்லை, நீர்நிலையிலிருந்து போகக்கூடியது. இது வந்து நீராவி போக்கு, நீராவி போக்கு அப்படின்னு சொல்கிறோம். டிரான்ஸ்பிரேஷன். சரிங்களா, செடி கொடிகளிலிருந்து வெளியேறக்கூடிய அந்த நீர்நிலையானது. ஸோ இதெல்லாமே என்ன பண்ணுது அப்படின்னா மேகத்தை குளிர்விக்குது. மேகத்தை குளிர்விக்குது. குளிர்வித்தல் கண்டென்சேஷன் அப்படின்னு சொல்கிறோம். கண்டென்சேஷன் குளிர்வித்து அதுதான் நம்மளுக்கு என்னவா பொழியுது, மழையாக பொழிகிறது. அப்போ என்ன ப்ராசஸ் நடக்குது, ஸோ டிரான்ஸ்பிரேஷன், எவாபரேஷன். ஸோ இது போயிட்டு கண்டென்சேஷனாக மாறுது. கண்டென்சேஷன் எகைன் எவாபரேஷன், அப்படியே ஒரு சர்க்கிளில் நடைபெறக்கூடியது. இதான் நீர் சுழற்சி என்று கூட அழைக்கலாம். பட் பொதுவாக தெரியக்கூடியது மழை எப்படி பொழிகிறது அப்படிங்கிறது தெரியணும். அப்போ இந்த இடத்துல முக்கியமானது யாருன்னா டு ஃபார்மேஷன் ஆஃப் கிளவுட்ஸ், மேகம். ஸோ அந்த மேகம் இருக்கக்கூடிய, அதாவது அந்த மேகம் ஃபார்ம் ஆகக்கூடாது, உருவாகக்கூடிய நிலையை பொறுத்து மழை அப்படிங்கிறது மாறுபடும். சில டைம்ல வந்து இடியுடன் கூடிய மழை என்பது பொழியும். சில இடத்துல வந்து சாரல் மட்டும் பெய்யும். ஒரு சில இடங்கள்ல இடி இல்லாமல் மழை மட்டும் அதிகமாக மழை பொழிவு ஏற்படும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஐஸ் கட்டி மழை பொழியும். இந்த மாதிரியெல்லாம் பெறணும் அப்படின்னா அதனுடைய கிளவுட்ஸ் என்பது மாறுபடும். ஃபார்மேஷன் ஆஃப் கிளவுட்ஸ். சரிங்களா, அதனுடைய மாற்றத்தினால் ஏற்படக்கூடிய அந்த வகையான மழை. ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது கிளவுட்ஸுடைய டைப்ஸ் என்ன, உயர்மேகங்கள் தாழ்மேகங்கள் அப்படின்லாம் சொல்கிறாங்களே அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ டைப்ஸ் ஆஃப் கிளவுட்ஸ் டெஃபினெட்லி இதுல இருந்து ஒரு கொஸ்டின் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். என்ன அப்படின்னா சிரஸ், தமிழ்லையுமே கொடுக்கலாங்க. தமிழ் மீடியம் இதை சிரஸ் அப்படின்னு எழுதி வைங்க. சிரஸ் அப்படின்றது கீற்று மேகம் அல்லது உயர் மேகம் என்று அழைப்பார்கள். கீற்று மேகம் அல்லது உயர் மேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துல மழை பொழிவு பெறுவது கிடையாது, மழை பொழிவது கிடையாது, மழை பொழிவதில்லை, அதாவது மழை பெய்வதில்லை அப்படின்னு அர்த்தம். நோ ரெயின். அப்போ எந்த வகையான கிளவுட்ஸில் வந்து மழை பொழிவு ஏற்படாதுன்னு கேட்பாங்க. ஸோ சிரஸ் வகையான மேகத்தில் மழை பொழிவதில்லை அப்படிங்கிறது தெரியணும். ஓகேங்களா. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ஸ்ட்ரேட்டஸ், தமிழ்லையுமே எழுதிக்கிங்க, மேபி கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஸ்ட்ரேட்டஸ் அப்படின்னு கொடுப்பாங்க, படைமேகம்னு கொடுக்காம ஸ்ட்ரேட்டஸ்னே கொடுப்பாங்க. ஸோ படைமேகம் அல்லது தாழ்மேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துல பனி மற்றும் ட்ரிசில், அதாவது ஸ்னோ அண்ட் ட்ரிசில், பனிகள் சாரல்கள் அப்படிங்கிறது அழிக்கும். பனி மற்றும் தூறல் மட்டும் விழுகும்ல, நல்ல மழை நல்ல மேகம் படிஞ்சிருக்கும், ஆனால் தூறல் மட்டும் விழுகும்.
ஸோ அதுக்கு பேர் ஸ்ட்ரேட்டஸ் அப்படின்னு பேர். கியூமுலஸ் ரொம்ப முக்கியமான ஒன்று. இதை தான் வந்து திரட்சி மேகம் அல்லது திரள் மேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. கியூமுலஸ் இது பார்க்கும்போது லுக்ஸ் லைக் ஏ காட்டன், பஞ்சு போன்ற ஒரு அமைப்பாக இருக்கும். ஓகேங்களா, மேகம் எப்படி இருக்கும், பஞ்சு போன்ற அமைப்பு, அப்படியே கிளஸ்டராக இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல தந்தர்ஷாம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடியுடன் கூடிய மழை என்பது பொழியும். அட் த சேம் டைம் லைட்னிங் அப்படின்னா என்னது, மின்னல் அப்படிங்கிறதும் அதிகமாகும். இப்போ அந்த இடத்துல மேகம் எப்படி இருக்கும், கியூமுலஸ் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பார்த்தோன்னா நிம்பஸ்னா கார்பனை மேகங்கள் அல்லது செங்குத்து மேகம். ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். இதை தான் முந்தைய வினாத்தாள்களை கேட்டிருக்காங்க. பார்த்தோன்னா கருங்கும்முன்னு இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, மேகம் பார்த்தா கருமையாக இருக்குது, ரொம்ப கருப்பாக, அதாவது கண்டிப்பாக மழை பொழிவு ஏற்படும் அப்படின்ற ஒரு அத்தாரிட்டிக்கு நம்ம என்ன வருவோம்ல. ஸோ அதை தான் வந்து பிளாக் கிளவுட், கருமை மேகங்கள், கருமை நிற மேகங்கள், கருமேகம். ஸோ கருமேகம் இருந்தாலே கண்டிப்பாக என்ன வரும், மழை பொழிவு வரும். ஸோ ஹெவி ரெயின்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா, அதிக மழை பொழிவு. அப்போ கேட்கக்கூடிய கொஸ்டின் என்னென்ன, அதிக மழை பொழிவு தரும் மேகம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா கார்பனை மேகம் அல்லது செங்குத்து மேகம், நிம்பஸ் அப்படின்னு சொல்கிறோம். இடியுடன் கூடிய மழை பொழிவை தருவது எது அப்படின்னு பார்த்தோன்னா கியூமுலஸ், திரள் மேகம், திரட்சி மேகம் அப்படின்னு சொல்கிறோம். பனி மற்றும் சாரல், ஒரு தூறல் மழையை கொடுக்கக்கூடியது எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஸ்ட்ரேட்டஸ். மழையே கொடுக்காத மேகம் எது அப்படின்னா கீற்று மேகம். சரியா, கீற்று மேகம், சிரஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் வந்து மேகங்களின் வகைகள். முக்கியமான ஒரு பகுதி. மழைப்பொழிவில் அதிகமாக கேட்கக்கூடிய பகுதி என்றால் அதை தான் நம்ம சொல்கிறோம். நெக்ஸ்ட் வந்து ஒரு சில இம்பார்ட்டன்ட் ஃபேக்ட். ஸ்டடி அபவுட் லைட்னிங், மின்னல் பற்றிய படிக்கக்கூடிய பிரிவுக்கு வந்து ஃபல்மினாலஜி அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா, ஃபல்மினாலஜி அப்படின்னு சொல்றோம். மின்னலை பற்றி படிக்கக்கூடிய பிரிவுக்கு பேர் ஃபல்மினாலஜி. சரிங்களா, இந்த இடியுடன் கூடிய மழை அப்படின்னு சொல்றாங்களே, இடியுடன் கூடிய மழை, அதை தான் வந்து வானிலை தொழிற்சாலை என்று அழைக்கப்படுகிறது. வெதர் ஃபேக்டரி அப்படின்னு சொல்றாங்க. வானிலை தொழிற்சாலை என்று அழைக்கப்படுகிறதாம். இந்த தண்டஸ்டாம தான் இடியுடன் கூடிய மழையை வானிலை தொழிற்சாலை என்று அழைக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு சம் இம்பார்ட்டன்ட் ஃபேக்ட்ஸ், அவ்வளோதான். ஓகேங்களா, ரைட். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ரெயின்ஃபால் இஸ் மெஷர்டு பை ரெயின் கேஜ். ஓகேங்களா, மழை பொழிவை அளக்கும் கருவி என்ன அப்படின்னா மழைமானி அப்படின்னு சொல்றாங்க. மழைப்பொழிவு மழைமானியால் அளவிடப்படுகிறது. ஏன்னா நம்மளுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட் பேஸ்டு கொஸ்டின் ரொம்ப முக்கியம். அது சயின்ஸாக இருந்தாலும் சரி, ஜியாகிரபியாக இருந்தாலும் சரி, இன்ஸ்ட்ருமெண்ட் பேஸ்டு கொஸ்டின்ஸ் அதிகமாக கேட்பாங்க. ஸோ மழைப்பொழிவு எடுக்கக்கூடியது ரெயின் கேஜ். சரிங்களா, ரெயின் கேஜ் அல்லது மழைமானி அப்படின்னு சொல்றோம். இந்த ஏர் ப்ரெஷர், காற்று அழுத்தம். சரிங்களா, ஸோ ஏர் ப்ரெஷர் மெஷர்டு பை பேரோமீட்டர் அப்படின்னு சொல்றோம். பேரோமீட்டர்னா தமிழ்ல காற்றழுத்தமானி, அந்த காற்றழுத்தமானின்னு கூட கொடுக்க மாட்டாங்க, பாரோமீட்டர்னே கொடுப்பாங்க. ஸோ தமிழ் மீடியம் இப்படி தான் எழுதி வச்சுக்கணும். ஸோ ஈஸியாக இருக்கே, பார்த்த உடனே கண்டுபிடிச்சலாம் அப்படின்னு யோசிக்க முடியாது. தமிழ்லையுமே பாரோமீட்டர்னு கொடுத்துருவாங்க. ஸோ காற்றின் அழுத்தத்தை அளவிட பயன்படக்கூடிய கருவி, காற்றழுத்தமானின்னு கொடுக்கப்பட மாட்டாது, பாரோமீட்டர் அப்படின்னு சொல்லி இப்படி தமிழ் எழுதி கொடுத்துருவாங்க. ஸோ கீழே வந்து ஒரு டிடியூனர் ஃபேக்டர் இருக்கு, அதை தெரிஞ்சுக்கலாம், அதுக்காக தான் அந்த பாயிண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. ஹையஸ்ட் ப்ரெஷர் எவர் ரெக்கார்டட், உலகில் இதுவரை பதிவான மிக அதிகபட்ச அழுத்தம் தான் நம்ம பார்க்கிறோம். ஹையஸ்ட் எவர் ஏர் ப்ரெஷர் அட் சி லெவல் வாஸ் ரெக்கார்டட் அட் அகாட்டா, ரஷ்யாவில் 31 டிசம்பர் 1968 பதிவாயிருக்கு. ஸோ அந்த இடத்துல அந்த ப்ரெஷர் எவ்வளோ இருக்கும், ஸோ 1083 1083.8 மில்லிபார். அந்த அளவுக்கு என்ன இருக்கு, அந்த ப்ரெஷர் பதிவாயிருக்கு. ஸோ உலகில் இதுவரை மிக அதிகபட்ச அழுத்தம் வந்து 1083 மில்லிபார். 1968ஆம் ஆண்டு டிசம்பர் 31 ரஷ்யாவில் உள்ள அகாட் என்ற இடத்தில் பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி உலகில் மிக குறைந்த லோயஸ்ட் ப்ரெஷர் எவர் ரெக்கார்ட் அப்படின்னு பார்த்தோம்னா 87 MB வாஸ் ரெக்கார்டட் அட் த டைஃபூன் டிப் நியர் த குவாம் மரியானா ஐலாண்ட் அப்படின்னு சொல்றாங்க. எப்போ அப்படின்னு பார்க்கும்போது மரியானாங்கிறது என்னங்க, மரியானா ட்ரெஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்களே. ஓகேங்களா, மரியானா. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா 1929 டிசம்பர் 12 ஓகேங்களா, எவ்வளவு குறைவான அழுத்தம் அப்படின்னா 870 மில்லிபார். பசிபிக் பெருங்கடலில் உள்ள மரியானா தீவிற்கு அருகில் உள்ள குவாம் என்ற இடத்தில், ட்ராம் என்ற கடல் பகுதி என்ற இடத்துல தான் குறைவான அந்த அழுத்தம் என்பது பதிவாயிருக்கு. ஸோ இந்த மாதிரிலாம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்களா அப்படிங்கிறத விட அதிகபட்ச அழுத்தம் எங்கே பதிவாயிருக்கு இடம் தெரிஞ்சுக்கலாம். ரஷ்யாவில் உள்ள அகாட். குறைவான அழுத்தம் எங்கே பதிவாயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மரியானா தீவு, ஸோ பசிபிக் பெருங்கடலில் இருக்கக்கூடிய மரியானா தீவு அப்படின்னு சொல்லி கேட்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மரியானா தீவுனா மரியானா தீவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குவாம் என்ற பகுதி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதிக அழுத்தம் ஹையஸ்ட் ப்ரெஷர் எங்கே, லோயஸ்ட் ப்ரெஷர் எங்கே கேட்கலாம்ல. ஏன்னா ப்ரெஷர் வந்து அளவிடக்கூடியதான் என்ன இருக்குது, பாரோமீட்டர் இருக்குல்ல.
ஸோ அந்தளவுக்கு தெரிஞ்சு வச்சுக்கலாம். எல்லாம் டிட் யூ நோ பாயிண்ட் அப்படின்னும் போது எல்லாம் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஹைக்ரோமீட்டர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ தமிழில் ஈரநிலைமானியை கொண்டு காற்றின் ஈரப்பதத்தை அளக்கலாம். நல்லா தெரியுது. ஆனால் தமிழில் அந்த கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இதை தான் கொடுப்பாங்க. அப்போ காற்றின் ஈரப்பதத்தை கண்டறியும் கருவி அப்படின்னா ஹைக்ரோமீட்டர். டு மெஷர் த ஹியூமிடிட்டி அப்படின்னா ஹைக்ரோமீட்டர் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லலாம். தமிழில் ஈரநிலைமானியின் கொடுப்பதற்காக ஹைக்ரோமீட்டர்னே கொடுக்கப்படலாம். சரிங்களா? ஸோ மெட்ரோலஜிஸ்ட் மெஷர் த விண்ட் டைரக்ஷன். விண்ட் டைரக்ஷன் என்னங்க? காற்றினுடைய திசையை அளப்பதற்கு. சரிங்களா? விண்ட் டைரக்ஷன் யூசிங் விண்ட் வேன் அல்லது வெதர் காக் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? வானிலை வல்லுநர்கள் காற்றின் திசையை விட காற்றுமானி அல்லது காற்று திசை காட்டி, காற்றுமானி அல்லது கிளாக் நினைக்கிறேன். சரிங்களா? காற்று திசைமானி அல்லது காற்றுமானி என்ற கருவிகளை பயன்படுத்துகின்றனர் அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் விண்ட் ஸ்பீடு, காற்றின் வேகத்தை நல்லா கவனிச்சுக்கணும். முன்னாடி பார்த்தது விண்டோட டைரக்ஷன், திசையை அளப்பதற்கு எதுக்கு பயன்படுது? இது வந்து காற்றின் வேகத்தை அளக்க பயன்படுது. அனிமோமீட்டர் ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின், இதுவுமே கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். அனிமோமீட்டர் எதுக்காக பயன்படுது? காற்றின் வேகத்தை அளக்க பயன்படுது. பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு 2 இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம பார்த்துருக்கோம். ஒன்று வந்து பாரோமீட்டர், மற்றொன்று வந்து ரெயின் கேஜ். நெக்ஸ்ட் பார்த்தோன்னா ஹைக்ரோமீட்டர், விண்டு வேன், அதுக்கப்புறம் அனிமோமீட்டர். பார்த்தோன்னா ஒரு 5 வகையான இன்ஸ்ட்ருமெண்ட் பேஸ்டு கொஸ்டின்ஸ் பார்க்குறோம். கேட்கக்கூடிய கொஸ்டின் தான் இதுவுமே. ஓகே, நெக்ஸ்ட் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் ரெயின்ஃபால், மழை பரவல் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு 3 கேட்டகரியாக பிரிப்பாங்க. அதிகமான மழைப்பொழிவு, மிதமான மழைப்பொழிவு, குறைவான மழைப்பொழிவு. 200 சென்டிமீட்டருக்கு அதிகமான மழைப்பொழிவு பெரும் இடங்களை அதிகமான மழைப்பொழிவு அப்படின்னு சொல்லுவாங்க, ஹெவி ரெயின்ஃபால். 100 சென்டிமீட்டர் டு 200 சென்டிமீட்டர் வரை இருந்துச்சுன்னா அது மிதமான மழைப்பொழிவு, மாடரேட் ரெயின்ஃபால் அப்படின்னு சொல்றோம். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பிலோ 50 அந்த அளவுக்கு ரேஞ்சில் இருந்துச்சுன்னா அது வந்து குறைவான மழைப்பொழிவு அப்படின்னு சொல்றோம். ஆவரேஜ் ரெயின்ஃபால், ஆனுவல் ரெயின்ஃபால் ஆஃப் இந்தியா வந்து 118 சென்டிமீட்டர், 118 சென்டிமீட்டர். ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? இந்தியாவின் ஆண்டு சராசரி மழைப்பொழிவு எவ்வளவு அப்படின்னு கேட்ட கொஸ்டின் தான். இதுவுமே தெரிஞ்சு வச்சுக்குவோம். ஆண்டு மழைப்பொழிவு எவ்வளவுன்னு கேட்பாங்க. ஸோ மோர் தென் 200 சென்டிமீட்டர் அதிகமான மழைப்பொழிவுன்னு சொல்றோமா? அதிகமான மழை பெரும் இடங்கள், மழைப்பொழிவு பெரும் இடங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ 200 சென்டிமீட்டருக்கு அதிகமான மழைப்பொழிவு எங்கெங்கே பெய்யுது அப்படின்னு பார்த்தோம்னா மேற்கு கடற்கரை. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த சைடு, ஏனென்றால் இங்கே என்ன மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குது, தென்மேற்கு பருவமழை தொடங்கினால அதிகமான மழைப்பொழிவு இதுக்கு ஏற்படும். மேற்கு கடற்கரை, அஸ்ஸாம். சரிங்களா? அஸ்ஸாம்னும் போது இங்கே நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட் அஸ்ஸாம், தெற்கு மேகாலயா. ஸோ கண்டிப்பாக மேகாலயோட தெற்கில் தான் அந்த காசி, கோரா அண்டு ஜெயிந்தியா குன்றுகள் இருக்கும். மவுசின்ட்ரம் பகுதி, திரிபுரா, நாகாலாந்து மற்றும் அருணாச்சல பிரதேசம் எல்லாமே ஸோ இந்த நார்தன் ஸ்டேட்ஸ், ஸோ இந்த ஓரத்தில் இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ். இதில் எல்லாமே என்ன இருக்கும்? ஈஸ்டர்ன் ஹிமாலயஸ் இருக்கனால அங்கே மழைப்பொழிவு, அதிகமான மழைப்பொழிவு ஏற்படும். பிகாஸ் ஆஃப் சவுத் வெஸ்ட் மான்சூன், தென்மேற்கு பருவ காற்று பெய்யறதுனால அந்த இடத்துல மழைப்பொழிவு அதிகமாக காணப்படும். சரி, அதனால தான் அங்கே 200 சென்டிமீட்டருக்கு அதிகமான மழைப்பொழிவு ஏற்படுகிறது. ஸோ தெரிஞ்சு வச்சுக்கலாம். நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் பொதுவாக எல்லா மழைப்பும் அதிகமான 200 சென்டிமீட்டருக்கு அதிகமான மழைப்பொழிவு ஏற்படுது. அதுபோக மேற்கு கடற்கரை. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ரெயின்ஃபால் லெஸ் தென் 100 சென்டிமீட்டர் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் பார்க்கலாம். அது வந்து குறைவான மழைப்பொழிவு. குறைவான மழைப்பொழிவு பெருங்குடங்கள் ராஜஸ்தான், பஞ்சாப், ஹரியானா, இது எல்லாத்தையும் படிக்கணும் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? பஞ்சாப், ஹரியானா, வெஸ்டர்ன் அண்ட் சவுத் வெஸ்டர்ன் பார்ட் ஆஃப் உத்தரப்பிரதேஷ். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா மத்திய பிரதேசனுடைய மேற்கு பகுதி, டெக்கான் டிராப் எல்லாமே. சரிங்களா? ஈஸ்ட் ஆஃப் வெஸ்டர்ன் காட்ஸ், அதாவது வெஸ்டர்ன் காட்ஸ் வந்து இந்த இடத்துல இருக்கும். கரெக்டா? இந்த வெஸ்டர்ன் காட்ஸோட ஈஸ்ட் பகுதின்றாங்க. அப்போ ஈஸ்ட் பகுதினா யார்? இந்த இடத்துல யார் இருக்காங்க? ஆந்திரா இருப்பாங்க, தமிழ்நாடு இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஆந்திரா, கர்நாடகாவுடைய கிழக்கு பகுதி, இது எல்லாமே இருக்கக்கூடியது. இந்த இடம் ஃபுல்லாமே லெஸ் தென் 100 சென்டிமீட்டர் குறைவான மழைப்பொழிவு. மாடரேட் ரெயின்ஃபால் அப்படின்னு பார்த்தோன்னா 100 to 200 வரையும். இதை தவிர மிச்சம் இருக்கக்கூடிய பகுதி எல்லாமே மாடரேட் ரெயின்ஃபால்ன்றாங்க. அதாவது உத்தரப்பிரதேச ஒரு சில பகுதிகள், தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகாவுடைய கிழக்கு பகுதி, ஒடிசா, மேலே இருக்கக்கூடிய ஜார்க்கண்ட், இந்த மாதிரி சைடு ஃபுல்லாமே 100 சென்டிமீட்டர் முதல் 200 சென்டிமீட்டர் வரையான மழை பொழிவை பெறுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. கேட்கக்கூடிய கொஸ்டின் என்ன? இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். 200 சென்டிமீட்டருக்கு அதிகமான மழை பொழிவு பெறும் இடங்கள் என்ன அப்படின்னு கேட்கலாம். ஓகே, ரைட். ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு மழை பொழிவு தெரிய வேண்டியது. முக்கியமான விஷயம் என்னன்னா கிளவுட்ஸ், அந்த மேகங்கள், அந்த மேகங்களுடைய வகைகள் தான் கொஸ்டினே. அதை தெளிவாக படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பகுதிகள்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா போதும். 200 சென்டிமீட்டருக்கு அதிகமான மழைப்பொழிவு, அதிக மழைப்பொழிவு பெறக்கூடிய இடங்கள் எது அப்படின்னா மவுசின்ட்ரம். அதுக்கப்புறம் அந்த மேற்கு கடற்கரை பகுதி, நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வடகிழக்கு மாநிலங்கள் அஸ்ஸாம், மேகாலயா, திரிபுரா,
ஓகேங்களா. அதுக்கப்புறம் அருணாச்சல பிரதேசம், இந்த ஏரியா ஃபுல்லாக. சரியா, ரைட். இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது ரிவர்ஸ், இந்தியாவில் உள்ள ஆறுகள் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ இது நம்மளுடைய பாடப்பகுதியில் இல்லை அப்படின்னு சொன்னாலும் பட் நம்மளுக்கு கேட்கக்கூடிய ஒரு கொஷினாகவும் இருக்கத்தான் செய்யுது. ஸோ ரொம்ப முக்கியமான பாயிண்டாகவும் நம்ம பார்த்தாலே போதுமானது. ரிவர்ஸை பொறுத்தவரை ரொம்ப டீப்பாக உள்ளேலாம் கேட்க மாட்டாங்க, பட் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் தெரிய வேண்டிய விஷயங்கள் இந்த இடத்துல நிறைய இருக்குது, பார்ப்போம். ஓகேங்களா. ஸோ இந்த ரிவர்ஸில் மேப்பு கொஞ்சம் நல்லா தெரியணும். ரிவர்ஸ் எந்தெந்த ரிவர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பொதுவாக ரிவர்ஸை 2 வகையாக பிரிக்கிறாங்க இந்தியாவில். ஒன்று வந்து ஹிமாலயன் ரிவர், இமயமலை ஆறுகள். ஏன்னா இமயமலையிலிருந்து உற்பத்தி ஆகக்கூடிய ஆறுகள் ஒரு 3 வகையான ஆறுகள்: சிந்து நதி, கங்கை நதி, பிரம்மபுத்திரா நதி. இண்டஸ் ரிவர், கங்கா ரிவர் அண்ட் பிரம்மபுத்திரா. அதுக்கப்புறம் பெனின்சுலர். பெனின்சுலர் என்ன சொன்னோம், இந்த கிரேட் நார்தன் பிளைன்ஸ்லேருந்து கீழே இருக்கக்கூடிய இந்த பகுதிகள் எல்லாமே. ஸோ இந்த பகுதிகள் எல்லாமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பெனின்சுலர் பிளாட்டியூ. ஸோ அதை பார்த்தோன்னா இந்த இடத்துல சென்ட்ரல் ஹைலைட்டுக்கு மேற்புறத்தில் இந்த இடம் ஃபுல்லாமே என்ன சொல்கிறோம், பெனின்சுலர் பிளாட்டியூஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த இடப்பகுதி எல்லாமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி, நர்மதா, தபதி, முக்கியமான ஆறுகள். ஸோ தீபகற்ப ஆறுகள் அப்படின்னு சொல்லுவோம். நர்மதி, தபதி, மகாநதி, கோதாவரி. ஸோ அந்த கோதாவரி இங்கிட்டு கூட எழுதிக்கலாம், எதுக்காக அப்படிங்கிறத சொல்கிறேன். நர்மதை, தபதி, மகாநதி எந்த பக்கம் எழுதிக்கலாம், கோதாவரி, கிருஷ்ணா. ஓகே. ஸோ நர்மதை, தபதி, மகாநதி அப்படின்லாம் கொடுக்கப்பட்டிருக்குல்ல. ஸோ இந்த மகாநதியை இந்த பக்கம் எழுதுகிறோம். மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி. எதுக்காக இப்படி 2 பக்கம் எழுதுறோம், நர்மதை தபதியை மட்டும் எழுதணும்னா இது வந்து மேற்கு நோக்கி பாயுமாறுகள், வெஸ்டர்ன் பக்கம் போகக்கூடியது. சரிங்களா. ஸோ இது வந்து ஈஸ்ட் ஃப்ளோயிங் ரிவர்ஸ், கிழக்கு பகுதி போயும் ஆறுகள். அது என்ன கிழக்கு பகுதி, மேற்கு பகுதி. இப்போ மேற்கு பகுதியில் என்ன கடல் இருக்குது, அரபிக்கடல் இருக்குது. அப்போ அரபிக்கடலில் கலக்கும் ஆறுகள் நர்மதை, தபதி. கிழக்கு பகுதியில் என்ன இருக்குது நம்மளுக்கு, பே ஆஃப் பெங்கால், வங்காள விரிகுடாவில் கலக்கும் ஆறுகள் மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா அண்ட் காவேரி. அதனால 2 வகையாக பிரிப்போம், வேற ஒன்றும் இல்லை. இது கூட ஒரு கொஸ்டின், மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளையும் எடுத்துக்காட்டு நர்மதை, தபதி. நர்மதை, தபதி அப்படின்னு சொல்கிறோம். சரியா. இதில் கூட ஒவ்வொரு ஆறுகளையும் நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக பார்க்கக்கூடியது இமயமலை ஆறுகள். ஸோ சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா. சிந்து நதி, கங்கை நதி, பிரம்மபுத்திரா பற்றி நம்ம பார்க்கலாம். அதில் முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது சிந்து நதியை பற்றி பார்க்கலாம். ஸோ ஹிமாலயன் ரிவர்ஸ்னா என்னது, இந்த ஆறுகள் வட இந்தியாவில் காணப்படுகின்றன மற்றும் இமயமலையிலிருந்து உருவாகின்றன. அதனால தான் இதுக்கு பேர் ஹிமாலயன் ரிவர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதில் முதலாவதாக பார்க்கக்கூடியது சிந்து நதி தொகுப்பு அப்படின்னு சொல்கிறோம். சிந்து நதி. இட் ஆரிஜினேட் ஃப்ரம் நார்தன் ஸ்லோப் ஆஃப் கைலாஷ் ரேஞ்ச் இன் திபெத் நியர் த மான்சரோவர் லேக். ஸோ மான்சரோவர் ஏரி, சரிங்களா. மான்சரோவர் ஏரிக்கு அருகில் உள்ள கைலாஷ் மலைத்தொடரின் வடக்கு பகுதியில் உற்பத்தி ஆகிறது. ஸோ எங்கே உற்பத்தி ஆகுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா மான்சரோவர் ஏரி. இதுதான் கொஸ்டின், ஆரிஜின், உருவாகும் பகுதி. ஸோ அதோடைய நீளம் பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் வந்து டோட்டல் லென்த் வந்து பார்த்தோம்னா 2880 கிலோமீட்டர். அதில் 709 கிலோமீட்டர்லாம் இந்தியாவில் பாய்கிறது. ஏன்னா சிந்து நதி நம்ம பார்த்தாலே தெரியும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு கைலாஷ் மலைத்தொடர் இந்த இடத்துல இருக்கும் மேலே, சரிங்களா, பார்த்தோம்ல. ஸோ இதோட இந்த இடத்துல வந்து கைலாஷ் மலைத்தொடர் இந்த இடத்துல இருந்து ஃபார்ம் ஆகக்கூடியது. இப்படியே போயிட்டு ஜம்மு காஷ்மீர் வழியாக போய் என்ன ஆகும், சிந்து நதி அப்படியே பாகிஸ்தானில் போய் பாகிஸ்தான்லேருந்து கடைசி அரபிக்கடலில் போய் கலக்கும். அப்போது இங்கேருந்து உற்பத்தியாகி திபத்தில் வருது. திபத்துலேருந்து இந்தியா உருவாகுதுல, இந்தியாவுக்குள்ளேருந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர், பாகிஸ்தான் ஆக்குபை காஷ்மீர் இதெல்லாம் சேர்த்து மொத்தம் எத்தனை கிலோமீட்டர், 709 கிலோமீட்டர் இந்தியாவுக்குள்ள மட்டும். ஆனால் மொத்த கிலோமீட்டர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 2880 கிலோமீட்டர். ஓகேங்களா. இந்தியா பகுதியில் 709 கிலோமீட்டர் நீளம் தான் இருக்கு. இன் மேஜர் ட்ரிபியூட்டர்ஸ், கண்டிப்பாக கேட்கக்கூடிய பகுதின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு நதிக்கும் அதனுடைய துணையாறுகள் தான் கொஸ்டினாக கேட்குறாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இட்ஸ் மேஜர் ட்ரிபியூட்டரிஸ் ஆர் ஜீலம், ஜெனாப், அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ராவி, பியாஸ் அண்ட் சட்லஜ். சரிங்களா. இதனுடைய துணையாறுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜீலம் நதி, ஜெனாப் நதி, ராவி நதி, பியாஸ் நதி மற்றும் சட்லஜ் நதி. அதில் இந்த துணையாறுகளில் மிகப்பெரிய துணையாறு, லார்ஜஸ்ட் ட்ரிபியூட்டரி எது அப்படின்னு பார்த்தோம்னா ஜெனாப். ஸோ மிகப்பெரிய துணையாறு ஜெனாப் ஆகும். இது கொஸ்டின். சிந்து நதியின் துணையாறுகளில் மிகப்பெரிய துணையாறு எது அப்படின்னா ஜெனாப் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எங்கே கலக்குது, அரபிக்கடலில் போய் கலக்குது. பாகிஸ்தான் வழியாக போயிட்டு எங்கே கலக்குது, அரபிக்கடலில் கலக்குது. ஸோ இதுதான் வந்து சிந்து நதியில் தெரிய வேண்டிய விஷயம் கடைசியில். சரிங்களா. இப்படியே போயிட்டு இதோடைய ட்ரிபியூட்டரிஸ் அப்படிங்கிறது 4 வகையான ட்ரிபியூட்டரிஸ் எப்படி போகுது, ஜீலம், ஜெனாப், ராவி, பியாஸ் அண்டு சட்லஜ். ஓகேங்களா. அதுக்கப்புறம் கடைசி போயிட்டு எங்கே போய் கலக்குதுன்னா அரபிக்கடலில் தான் போய் கலக்குது. கிளியரா. நெக்ஸ்ட் ஒன் ஜீலம். எத்தனை துணையாறுகள்னு கூட கேட்கலாம். ஸோ ஜீலம் 1, ஜெனாப் 2, ராவி 3, பியாஸ் 4, 5, சட்லஜ் 5 துணையாறுகள் அப்படிங்கிறது காணப்படுது.
நெக்ஸ்ட் கங்கா ரிவர் சிஸ்டம். இது ரொம்ப முக்கியமானது. இது நம்முடைய இந்தியாவுடைய ஆறுகள். ஏன்னா நம்ம சிந்து நதின்றது இந்தியா வழியாக போகிறதுனால அது பாகிஸ்தானில் போகுது. பட் நம்முடைய கங்கை நதி உற்பத்தி ஆகிறதே நம்முடைய இந்தியாவில் தான். ஸோ இந்தியாவிலேருந்து இந்தியா வழியாக பாய்ந்து கடைசியில் போய் எங்கே பண்ணுவோம், பங்களாதேஷ் வழியாக போய் பே ஆஃப் பெங்காலில் கலக்கும். கங்கா ரிவர் சிஸ்டம் த லார்ஜஸ்ட் ட்ரைனேஜ் சிஸ்டம் ஆஃப் இந்தியா. இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு வடிகால் அமைப்பு கொண்ட ஒரு நதி எது அப்படின்னு பார்த்தோம்னா கங்கை நதி தான். அதே மாதிரி இந்தியாவில் வற்றாத ஒரு ஆறாக கருதப்படுவது கங்கை நதி தான். The river Ganga originates in பாகீரதி. சரிங்களா, பாகீரதி from the கங்கோத்ரி பனியாறு, பனிமலை. சரிங்களா, கங்கோத்ரி கிளேசியர் எங்க இருக்கான், உத்தரகாசி டிஸ்ட்ரிக்ட் இன் உத்தரகாண்ட். உத்தரகாண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய கங்கோத்ரி பனியாறுல தான், பனிமலையில தான் என்ன ஆகுது, இந்த கங்கை ரிவர் அப்படிங்கிறது உற்பத்தி ஆகுது. ஸோ கங்கை ஆறு உத்தரகாண்ட் மாநிலத்தில் வந்து உத்தரகாசி மாவட்டத்தில் கங்கோத்ரி பனியாற்றில் இருந்து பாகீரதி என்னும் பெயருடன் உற்பத்தி ஆகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எங்க உற்பத்தி ஆகுது, கங்கோத்ரி கிளேசியர். The length of the river Ganga in 2525 ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஏன்னா கங்கையாருடைய நீளம் கேட்பாங்க. 2525 அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். 2525 கிலோமீட்டர் அளவுக்கு என்ன ஆகுது, அப்படியே லென்த் இருக்கு. Tributaries from the north. இதனுடைய tributaries பார்த்தோம்னா நார்த் பகுதி இப்படி, அதாவது உத்தரகாண்டில் வந்துட்டு இருக்கு, பிரிஞ்சு நார்த் பகுதியில் பிரியும், அதுக்கப்புறம் சவுத் பகுதியில் பிரிஞ்சு கடைசியாக பெங்காலதேஷ் போய் பே ஆஃப் பெங்கால போய் கலக்கும். அப்போ நார்தன் ட்ரிபியூட்டரிஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கோமதி, கண்டக், கோஷி அண்டு காங்க்ரா. ஸோ வட பகுதியிலிருந்து கோமதி, காங்க்ரா, கண்டக் மற்றும் கோஷி அப்படின்னு சொல்லக்கூடிய துணையாறுகள். தெற்கு பகுதி இருக்கு பார்த்தீங்களா, தெற்கு பகுதியில் யமுனா, ஓகேங்களா, சோன் அண்டு சாம்பல். சரிங்களா, அது ரொம்ப முக்கியமானது எது அப்படின்னா அந்த யமுனா தான் லார்ஜஸ்ட் ட்ரிபியூட்டரின்னு சொல்லுவாங்க. யமுனா லார்ஜஸ்ட் ட்ரிபியூட்டரி, ஓகேங்களா. ஸோ யமுனா நதி தான் தென் பகுதியிலிருந்து பாயக்கூடிய யமுனை நதி பெரிய துணையாறுகள், பெரிய துணையாறு அப்படின்றத கருதப்படுது. யமுனை, சோன் மற்றும் சாம்பல் தென்பகுதியிலிருந்து போன்ற துணையாறுகள் கங்கையுடன் இணைகின்றன அப்படின்னு சொல்லணும். சரியா, போயிட்டு எங்க போகும்னு சொல்லியது பங்களாதேஷ். பங்களாதேஷ்ல கங்கை நதிக்கு பேர் என்ன, அப்ப நம்ம நாட்டுல கங்கை நதிக்கு கங்கான்னு பேரு. அதுவே பங்களாதேஷ்ல போகும்போது த ரிவர் கங்கா இஸ் நோன் அஸ் த ரிவர் பத்மா. பங்களாதேஷ்ல அவருடைய பேர் என்ன பேருங்க, பத்மா என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. சரிங்களா, பத்மா. So the combined river of Ganga and Brahmaputra creates the world largest delta is known Sundarbans அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இங்கிருந்து போகக்கூடிய கங்கை நதி அதே மாதிரி நார்த் ஈஸ்ட் ஸ்டேட் வழியா வரக்கூடிய மேலங்க திபத்திலிருந்து உருவாகி பிரம்மபுத்திரா நதி எல்லாம் போய் எங்க பண்ணும் அப்படின்னா பங்களாதேஷத்துல போய் ரெண்டும் மீட் பண்ணும். இந்த இடத்துல கங்கை நதி, இந்த இடத்துல பிரம்மபுத்திரா. கங்கை நதியும் பிரம்மபுத்திரா நதியும் ரெண்டும் மீட் பண்ணக்கூடிய அந்த இடம் மேக்னான்னு சொல்லுவோம் பார்ப்போம் பகுதியில். அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய ஒரு டெல்டா உருவாகுது, ஆற்றுப்படுகை. அந்த ஆற்றுப்படுகைக்கு பேர் தான் என்ன பேர் அப்படின்னு பார்த்தோம்னா சுந்தர்பன்ஸ், சுந்தரவனம் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா. ஸோ கங்கை மற்றும் பிரம்மபுத்திரார்கள் சேர்ந்து உலகிலேயே மிகப்பெரிய டெல்டாவை உருவாக்குகின்றன. அதற்கு பேர் சுந்தரவனம் என்று பெயர். ஸோ சுந்தரவன காடுகள் அப்படின்னு சொல்றோம்ல மேற்கு வங்காளத்துல. ஸோ அதுக்கு இது ஒரு முக்கியமான ஒரு காரணம். அதற்கப்புறம் தான் அது எங்க போய் கலக்கும், பே ஆஃப் பெங்கால், வங்காள விரிகுடாவில் போய் கலக்குது. சரியா, சிந்து நதி. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த கங்கை நதி. ஸோ உருவாகும் இடம், அதனுடைய நீளம், அதனுடைய ட்ரிபியூட்டரிஸ், அதுக்கு சில பெயர்கள், அது வந்து பங்களாதேஷில் அதனுடைய நேம் என்ன, கடைசியாக எங்கே போய் கலக்குது. ஓகேயா, ரைட். நெக்ஸ்ட் என்னது, பிரம்மபுத்திரா ஆற்று தொகுப்பு. பிரம்மபுத்திரா ஆரிஜினேட் ஃப்ரம் செம்யங்டங் அப்படின்னு சொல்லக்கூடிய கைலாஷ் மலைத்தொடரில் இருக்கக்கூடிய ஒரு பனியாறுல உற்பத்தி ஆகுது. திபெத்தில் உள்ள மான்சரோவருக்கு கிழக்கே உள்ள கைலாஷ் மலைத்தொடரில் உள்ள செம்யாங்டங் என்ற பனியாற்றில் உற்பத்தி ஆகிறது. ஸோ கேட்கலாம், ஸோ பிரம்மபுத்திரா எங்க உருவாகுது, செம்யாங்டங் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பனியாற்றில் உற்பத்தி ஆகுது. ஸோ திஸ் ரிவர் இஸ் ஆல்சோ நோன் அஸ் சாங்போ அப்படின்னு சொல்றாங்க. ஸோ திபெத்தில் இதனுடைய பேரு சாங்போ. சாங்போன்ற தூய்மை என்று பொருளாம். ஓகேங்களா. திபெத்தில் பிரம்மபுத்திராவுடைய பெயர் வந்து சாங்போ. ஓகே, சாங்போ தமிழோட எழுதிடலாம். திபெத்தில் இதோட பேர் சாங்போ. இதுதான் கொஸ்டினே, சாங்போ. அதுக்கப்புறம் இந்தியாவோட நுழையும் போது அதனுடைய பேர் பிரம்மபுத்திராவுக்கு பேர் இந்தியா. அதுக்கப்புறம் வங்காளதேசத்தில் நுழையும் பொழுது அதனுடைய பேர். இந்த மாதிரி 3 வகையான பேர்கள் அதனுடைய மாறுபடும். ஓகேங்களா. ஸோ திபெத் பகுதியில் சாங்போ என்ற பெயரில் உற்பத்தி ஆகுது. இதோட லென்த் ஆஃப் திஸ் ரிவர் இஸ் 2900 கிலோமீட்டர். அதில் 900 கிலோமீட்டர் இந்தியாவில் மட்டுமே பாய்கிறது. சரியா, 900 இந்தியா. பிரம்மபுத்திரா ஆறு அருணாச்சல பிரதேச உள்ள திகாங் என்ற மலையிடுக்கின் வழியாக இந்தியாவிற்குள்
நுழைகிறது அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்தியாவில் அதுக்கு பேரு பிரம்மபுத்திரா அப்படின்னு சொல்றோம். அதுக்கப்புறம் வங்காளதேசத்தில் ஜமுனா என்னவும் அழைக்கப்படுகிறது. ஸோ இதான் கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ இந்தியாவில் பிரம்மபுத்திரா திகாங் வழியா நுழையுது. வங்காளதேசத்தில் அதோடைய பேர் என்ன பேருங்க? ஜமுனா. அப்போ ஒரு ஆறுக்கு 3 வகையான பேர்கள் அப்படிங்கிறது காணப்படுது. அப்ப இந்தியாவில் எந்த ஸ்டேட் வழியா நுழையுது அப்படின்னு கேட்பாங்க. எந்த ஸ்டேட் வழியா நுழையுது? அருணாச்சல பிரதேசம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்டேட் வழியா நுழையுது. சரிங்களா? திகாங் என்ற ஒரு ஆற்று பள்ளத்தாக்கு வழியாக நுழைகிறது. ஜார்ஜ் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? திகாங் என்ற மலை இடுக்கு, பள்ளத்தாக்கு மலை இடுக்குன்னா பள்ளத்தாக்குன்னு தான் அர்த்தம். ஸோ பள்ளத்தாக்கின் வழியாக இந்தியாவிற்குள் நுழைகிறது. வங்காளதேசத்தில் ஜமுனா என்று அழைக்கப்படுகிறது. ஜமுனா வகை ஆற்றுடன் இணைந்து போகுது. அதுக்கு பேர் மேக்னா. ஸோ இங்க இருந்து கங்கை ஆறு வரும்னு சொன்னோமா, வங்காளதேசத்துல இருக்கும். அதே மாதிரி மேல் பகுதியில இருந்து பிரம்மபுத்திரா வரும். இந்த ரெண்டும் ஜாயின் பண்ணக்கூடிய இந்த பிளேஸுக்கு பேரு மேக்னா அப்படின்னு பேரு. இந்த மேக்னா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு டெல்டாவை உருவாக்குது. சரியா? ரைட். இந்த பிரம்மபுத்திரோட முக்கியமான துணையார்கள் டீஸ்டா, மனாஸ், பராக் அன்று சுபன்ஷிரி. இதெல்லாம் வந்து இவருடைய துணையார்கள். புரியுதா? அப்ப இமயமலை ஆறுகள் அப்படின்னு பார்த்தோம்னா சிந்து நதி, கங்கை நதி, பிரம்மபுத்திரா. அதில் கடைசியாக பார்த்தோம்னா பிரம்மபுத்திரா ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டினா இருக்கும், கேட்பாங்க. அதுலேயும் முக்கியமாக அந்த திபத்தில் உருவாகும் போது அதனுடைய பேர் என்ன, இந்தியாவில் அதனுடைய பேர் என்ன, வங்காளதேசத்தோடைய பேர் என்ன. ஸோ வங்காளதேசத்தில் கங்கையும் பிரம்மபுத்திராவும் இது ரெண்டும் சேர்ந்தா அதுக்கு பேர் என்ன பேரு? மேக்னா அப்படின்னு சொல்றாங்க. மேக்னா அப்படின்னு பேர். அதோட நேம் எல்லாம் ரொம்ப முக்கியமானதாக. சரியா? நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா தீபகற்ப ஆறுகள், பெனின்சுலர் ரிவர்ஸ். தீபகற்ப இந்திய ஆறுகள் இதை வந்து 2 கேட்டகரியா பிரிப்பாங்க. ஒன்று மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள், இன்னொன்று கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள். ஸோ அதில் நம்ம பார்க்கக்கூடியது கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள். ஸோ கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள் என்னங்க? ஸோ இப்படி இருக்கு, இதான் கிழக்கு, இது மேற்கு. சரியா? அப்ப கிழக்குல என்ன இருக்கு? வங்காள விரிகுடா. வங்காள விரிகுடா. மேற்குல என்ன இருக்கு? அரபிக்கடல் இருக்கு. அப்ப 2 கடலை தான் கலக்க முடியும். அப்ப இது இப்ப நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே கிழக்கு நோக்கி பாயுமாறுகள், வங்காள விரிகுடாவில் கலக்கும் ஆறுகளை தான் நம்ம பார்க்கிறோம். ஓகேங்களா? ஸோ என்னென்ன ஆறுகள் வங்காள விரிகுடாவில் கலக்குது? மகாநதி, கிருஷ்ணா, கோதாவரி, காவேரி. இந்த 4 ஆறுகளும் கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள். சரிங்களா? மகாநதி, கிருஷ்ணா, கோதாவரி, காவேரி அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? ஸோ ஞாபகம் வச்சுங்க, மகாநதி, கிருஷ்ணா, கோதாவரி மற்றும் காவேரி அப்படின்னு சொல்றோம். ரொம்ப முக்கியமானது. இப்போ முதலாவது பார்க்கக்கூடியது மகாநதி. ஸோ மகாநதி எங்க உருவாகுது? ஆரிஜினேட் இன் ஷிஹாவா இன் ராய்ப்பூர் டிஸ்ட்ரிக்ட் இன் சத்தீஸ்கர். எங்க உருவாகுதுன்னு கேட்டா சத்தீஸ்கர் மாநிலத்தில் உற்பத்தி ஆகுது. ஓகேங்களா? எதன் வழியா போகுது? சத்தீஸ்கர்ல இருந்து ஒடிஷா வழியா போய் கலக்குது. ஸோ இதோடைய லென்த் பார்த்தோன்னா 851 கிலோமீட்டர். ஸோ சத்தீஸ்கர் மாநிலத்தில் உள்ள ராய்ப்பூர் மாவட்டத்தில் உள்ள சிகாவிற்கு அருகில் உற்பத்தியாகி ஒடிஷா மாநிலத்தின் வழியாக சுமார் 851 கிலோமீட்டர் நீள முறையில் பாய்கிறது. ஸோ இதனுடைய துணையாறுகள் சியோனாத், டெலன், சந்தூர் அண்ட் இப். சரிங்களா? இப்னு சொல்லுவாங்க. அதுபோக கெங்குட்டி, நன் ஆகியவை இவற்றின் முக்கிய துணையாறுகள். ஆர் இட்ஸ் மேஜர் ட்ரிபியூட்டரிஸ். ஸோ சீனாத், டெலன், சந்தூர், சிட்ரல்லா, கெங்குட்டி மற்றும் நன். இப்புன்னு கூட சொல்லுவாங்க. இப்புன்றது ஒரு துணையாறுடைய பேர் தான். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து இந்த மகாநதியின் துணையாறுகள். இது ஒரு கேட்டிருக்காங்க, டிஎன்பிசியில் கேட்டிருக்காங்க. இப் என்ற துணையாறு யாருடையதுன்னு பார்த்தோம்னா மகாநதி. மகாநதி எங்க போய் கலக்குது? வங்காள விரிகுடாவில் கலக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். ஓகே. ஸோ அடுத்து என்ன பார்க்கிறோம்? கிருஷ்ணா உருவாகும் இடம், அதனுடைய லென்த்து, அதனுடைய துணையாறுகள் எங்க போய் கலக்குது, இவ்வளவுதான் கொஸ்டின். ஸோ கிருஷ்ணா ஆரிஜினேட் ஃப்ரம் ஸ்ப்ரிங் அட் எ பிளேசஸ் கால்டு மகாபலேஸ்வர் இன் மகாராஷ்டிரா. ஸோ மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையின் மகாபலேஸ்வர் என்ற பகுதியில் உற்பத்தி ஆகிறது. அப்போ கிருஷ்ணா எங்க உற்பத்தி ஆகுதுன்னு கேட்டால் எங்க சொல்லுவோம்? மகாபலேஸ்வர் அப்படின்னு சொல்றோம். இதோட டோட்டல் லென்த் பார்த்தோம்னா 1400 கிலோமீட்டர். ஸோ இட் இஸ் த செகண்ட் லாங்கஸ்ட் பெனின்சுலர் ரிவர். இந்த தீபகற்ப இந்திய ஆறுகளில் 2வது மிகப்பெரிய துணையாறு எதுன்னு கேட்டாங்கன்னா கிருஷ்ணா. அப்போ மிகப்பெரிய துணையாறு எது அப்படின்னா கோதாவரி. அடுத்து பார்ப்போம். ஸோ தீபகற்ப ஆறுகளில் 2வது பெரிய ஆறு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதனுடைய துணையாறுகள் அப்படின்னு பார்த்தோம்னா பீமா, பெடவாகு, மூசி, கொய்னா அண்டு துங்கபத்ரா. இதெல்லாம் வந்து இதனுடைய துணையாறுகள். இதனுடையது கிருஷ்ணா. கிருஷ்ணால எங்க இருக்கு? ஸோ மகாராஷ்டிராலேருந்து ஆந்திர பிரதேஷ் வழியாக போய்
கலக்கக்கூடியது. கோதாவரி சரிங்களா, ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஸோ கோதாவரி, இது ஸ்பெல்லிங் மிஸ்டேக். லாங்கஸ்ட் ரிவர், இதான் கொஸ்டினுங்க. நம்மளுக்கு ஒரே ஒரு கொஸ்டின் இதில் ஒன்று தான். லாங்கஸ்ட் பெனின்சுலர் தீபகற்ப இந்திய ஆறுகளில் மிக பெரிய துணையாறு, மிக நீளமான ஆறு அப்படின்னு கேட்டாங்கன்னா யாரை சொல்லுவோம்? கோதாவரி. ஸோ எங்கே உற்பத்தி ஆகுது? மகாராஷ்டிராவில் உற்பத்தி ஆகுது. மகாராஷ்டிரா மாநிலம் நாசிக் மாவட்டத்தில் அமைந்துள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில் உற்பத்தி ஆகிறது. ஸோ பூர்ணா, பெண்கங்கா, பிரணிதா, இந்திராவதி, தால், சலாமிங் அப்படின்னு சொல்றதெல்லாம் இதனுடைய துணையாறுகள். ஸோ பூர்ணா, பெண்கங்கா, பிரணிதா, இந்திராவதி, தால் மற்றும் சலாமிங் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த கோதாவரியுடைய துணையாறுகள். Divided into two channels called Vasishta and Gautami. ஸோ இந்த நதி வந்து ராஜமுந்திரிக்கு அருகில், ராஜமுந்திரி ஒரு பிளேஸ், ராஜமுந்திரிக்கு அருகில் கௌதமி மற்றும் வசிஷ்தா என 2 வகைகளாக பிரிந்து பெரிய டெல்டாவை உருவாக்குகிறது. கேட்கலாம். ஸோ வசிஷ்தா அண்டு கௌதமி என்று பிரியக்கூடிய ஆறுகள் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா கோதாவரி. ஸோ 2ஆ பிரியும். ஓகேயா, கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். ஸோ இந்த கோதாவரி ரீஜனில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு லேக் தான் கொள்ளேறு லேக். A freshwater lake is located in the deltaic region in கோதாவரி. கோதாவரி டெல்டா ரீஜனில் தான் அந்த கொள்ளேறு நீர், ஒரு ஃப்ரெஷ்வாட்டர் லேக், நன்னீர் ஏரின்னு சொல்லுவோம். அந்த கொள்ளேறு நதி இங்கே தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆந்திர பிரதேசம் கொள்ளேறு லேக். ஓகேங்களா, இது கூட ஒரு கொஸ்டின். கொள்ளேறு லேக் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு கூட கேட்பாங்க. ஸோ 4ஆவதாக இருக்கக்கூடிய ஆறு என்னங்க? ரிவர் காவேரி. நம்மளுடைய ஆறு, நம்முடைய தமிழ்நாட்டில் முக்கியமான ஒரு ஆறாக கருதப்படுது. ஸோ ஆரிஜினின் தலைக்காவேரி எங்க? குடகு மலையின் கர்நாடகாவில் உற்பத்தி ஆகுது. ஸோ காவிரி ஆறு கர்நாடக மாநிலத்தில் உள்ள குடகு மலையில் உள்ள தலைக்காவேரியில் உற்பத்தி ஆகிறது. சுமார் 800 கிலோமீட்டர் நீளத்துக்கு பாய்கிறது. இது தென்னிந்தியாவின் கங்கை என்று அழைக்கப்படுகிறது. கேட்கலாமா? தென்னிந்தியாவின் கங்கை என்று அழைக்கப்படக்கூடியது. த ரிவர் காவேரி இஸ் தட்சிண கங்கா ஆர் கங்கா ஆஃப் சவுத். தட்சிண கங்கா என்று கூட அழைக்கலாம். தக்ஷின் கங்கா. ஸோ தென்னிந்தியாவின் கங்கை என்று அழைக்கப்படும் ஆறு எது அப்படின்னா காவிரி ஆறு தான் சொல்றாங்க. தென்னிந்தியாவின் கங்கை. இந்த காவிரி ஆறு ஸோ இந்தியாவில் கர்நாடகாவில் உற்பத்தியாகி தமிழ்நாட்டில் இருந்து எங்க ஆகும்? நம்முடைய பே ஆஃப் பெங்காலில் போய் கலக்கும். தமிழ்நாட்டில் எந்த இடத்துல வந்து என்டர் ஆகும்னு பார்த்தோம்னா ஒகேனக்கல் ஃபால்ஸ் வழியாக. ஸோ ஒகேனக்கல் ஓகேங்களா. ஸோ அந்த மாவட்டத்து வழியாக உள்ள ஒரு காவேரி பிரேக்ஸ் இன்டு ஸ்ரீரங்கம் ஐலாண்ட் வித் 2 சேனல்ஸ் ரிவர் இஸ் கால்டு குலேரூன் மற்றும் காவேரி. ஸோ அந்த ஸ்ரீரங்கம் தீவை உருவாக்கக்கூடியது இந்த காவேரி ஆறு தான். அந்த ஸ்ரீரங்கத்தில் 2 கிளைகளாக பிரியக்கூடியது. ஒன்று கொள்ளிடம் ஆறு, இன்னொன்று காவிரி ஆறு. அதை சுற்றி காணப்படும். நடுவில் நிலப்பகுதி, சுற்றி நீர்ப்பகுதி. சரிங்களா, ஐலாண்ட் அப்படின்னாலே நடுவில் நிலப்பகுதி இருக்கும், சுற்றி நீர்ப்பகுதி இருக்கும். சரிங்களா, சுற்றி வாட்டர் இருக்கணும், நடுவில் லேண்ட் இருக்கணும். இப்படி இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் தீவு என்று பெயர். அப்போ அதுதான் ஸ்ரீரங்கம் என்பது ஒரு தீவு, ஆற்றுகளால் ஆன தீவு அப்படிங்கிறதுனால இதை ஆற்றுத்தீவு என்றும் கூட அழைப்பார்கள். தமிழ்நாட்டில் கூடிய ஒரு ஆற்றுத்தீவு எதுன்னு கேட்பாங்க. ஸ்ரீரங்கம் ரிவர் ஐலாண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது. தமிழ்நாட்டில் உள்ள ரிவர் ஐலாண்ட் எது அப்படின்னா ஸ்ரீரங்கம் தான். திருவரங்கம் என்று அழைக்கிறோமா, திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கத்தை தான் என்ன சொல்றாங்க? ரிவர் ஐலாண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆற்றுத்தீவு என்று அழைக்கிறார்கள். அட் லாஸ்ட் இட் எம்ப்டிஸ் இன்டு தி பே ஆஃப் பெங்கால் இன் பூம்புகார். பூம்புகார் என்றும் இடத்தில் வங்கக்கடலில் கலக்கிறது. சரிங்களா, பூம்புகார் என்னும் இடத்தில் வங்கக்கடலில் கலக்கிறது. இதுவரை நம்ம பார்த்ததெல்லாம் என்னது? ஈஸ்ட் ஃப்ளோயிங் ரிவர்ஸ், கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 4 வகையான ஆறுகளை பற்றி பார்க்குறோம். மகாநதி, கிருஷ்ணா, கோதாவரி மற்றும் காவேரி. அது ரொம்ப முக்கியமானது. காவேரி நல்லா படிக்கணும். அதை விட கோதாவரி இஸ் லாங்கஸ்ட் ரிவர் அப்படின்னு சொல்கிறோம். பெனின்சுலாவிலே மிக நீளமான நதி என்று அழைக்கப்படக்கூடியது கோதாவரி. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா வெஸ்ட் ஃப்ளோயிங் ரிவர்ஸ், மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள். அதில் பார்க்கக்கூடியது நர்மதா. மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளிலே மிக நீளமான நதி எதுனா நர்மதா தான். ஸோ இது மத்திய பிரதேசத்தில் உள்ள அமர்கண்டக் பீடபூமியில் 1057 மீட்டர் உயரத்தில் உற்பத்தி ஆகுது. எங்க உற்பத்தி ஆகுது? மத்திய பிரதேசத்தில் உற்பத்தி ஆகுது. கொஸ்டின் அதுதான். ஓகேங்களா, இட் இஸ் இதோடைய லாங் எவ்வளவு அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. 1312 கிலோமீட்டர். ஓகே. ஸோ மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளிலேயே நீளமானது எது? கொஸ்டினை தெளிவாக வாசிக்கணுங்க. இதுவும் கேட்கக்கூடிய கொஸ்டின். தீபகற்ப ஆறுகளில் மிக நீளமானதுன்னு கேட்டாலே எதுதான் வரும்? கோதாவரி தான். ஆனால் மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளில் நீளமானதுன்னு கேட்டாங்கன்னா நர்மதி. ஸோ இதனுடைய ட்ரிபியூட்டரிஸ் பார்த்தோம் அப்படின்னா ஃபர்னர், ஹலோன், ஹெரான், பாஞ்சர், தூதி, சரிங்களா, ஷாக்கர், தாவா அண்டு பர்னர், கோலார். ஸோ இதெல்லாம் வந்து இதோடைய துணையார்கள். இதெல்லாம் சார் படிக்கணும் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு வாசிக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக ஃபீல் பண்ணுவோம். ஆனால் டெய்லி அதை வந்து ரீட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக அது மனப்படம் ஆயிடும். மேக்ஸிமம் ஈஸ்டர்ன் ஃப்ளோயிங் ரிவர்ஸை விட வெஸ்ட் ஃப்ளோயிங் ரிவர்ஸில் இருக்கக்கூடிய ட்ரிபியூட்டரிஸ் கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டினாக இருக்குது.
ஓகேங்களா? ஸோ கேட்கலாம்ல, இப்போ தூதி என்ற நதி எந்த நதியும் துணையாறு அப்படின்னு கேட்கலாம்ல. தூதி அப்படிங்கிறது எந்த நதியோட துணையாறு? நர்மதை ஆறின் துணையாறுகள். சரியா? அடுத்து தபதி. ஸோ தபதி அப்படிங்கிறது எங்கே உருப்பாகுது? இட் ரைசஸ் நியர் தி முல்தாய் டேங்க் இன் மத்திய பிரதேஷ். சரியா? எங்கே உற்பத்தி ஆகுது? மத்திய பிரதேசம். ஸோ இதுவும் மத்திய பிரதேசத்தில் உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு நதி தான். அதே மாதிரி நர்மதை ரிவரும் மத்திய பிரதேசத்தில் உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு நதி தான். ஸோ பெட்டூல் மாவட்டத்தில் உள்ள முல்தா என்ற இடத்திலிருந்து உற்பத்தி ஆகிறது. ஓகேங்களா? அதுக்கடுத்து என்ன சொன்னாங்க? இட் இஸ் ஒன் ஆஃப் த ஒன்லி 3 rivers. ஒரு 3 rivers வந்து பெனின்சுலர் இந்தியா தட் ரன்ஸ் தி ஈஸ்ட் அண்ட் வெஸ்ட் ஃப்ளோ ஈஸ்ட் டு வெஸ்ட், த அதர்ஸ் வெயிம் பீயிங் நர்மதா அண்டு மாஹி. அதாவது நர்மதா, மாஹி, இந்த தபதி, இந்த 3 ஆறுகள் மட்டும்தான் வெஸ்ட்டில் உற்பத்தியாகி ஈஸ்டில் உற்பத்தியாகி வெஸ்ட் நோக்கி போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தீபகற்ப இந்திய ஆறுகளில் நர்மதை, தபதி இந்த 2 தான் சொன்னோம். ஒன்று கூடுதலாக ஒன்று இருக்குது மாஹி, இன்னொன்றுமே இருக்குது. ஓகேங்களா? நர்மதை, தபதி, சபர்மாய் அந்த நதியும் என்னது அப்படின்னா மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள் தான், வெஸ்ட் ஃப்ளோயிங் ரிவர்ஸ். ஆகிய 3 ஆறுகள் மட்டுமே கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பாய்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நர்மதை, தபதி, மாஹி, சபர்மதி ஆல்சோ. அது ஒரு சின்ன ஷார்ட்கட் கூட சொல்லுவாங்க, ஒரு ஃபன்னியான ஒரு ஷார்ட்கட் தான். ஸோ சமந்தா அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்போம். சமந்தா, சபர்மதி, மாஹி, நர்மதை, தபதி இந்த 4 ஆறுகளும் வெஸ்ட் ஃப்ளோயிங் ரிவர்ஸ், மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள். சரியா? ஒரு ஷார்ட்கட்டுக்காக தான், இல்லை வேறு ஏதாவது ஷார்ட்கட் இருந்தால் கூட நம்ம இது பண்ணிக்கலாம். ஒரு ஃபன்னியான ஒரு ஷார்ட்கட் தான் இது. ஓகே, ஸோ இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள், அதில் நர்மதை, தபதி நம்முடைய புத்தகத்தில் கொடுக்கப்பட்டதுனால இது கூட கேட்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ வாகி, கோமை, ஸோ இதனுடைய மேஜர் ட்ரிபியூட்டரிஸ் வாகி, கோமை, அருணாவதி, ஆனர், நேசு, புரே, பஜ்ரா அண்டு போரி. போரி கேட்ட கொஸ்டின் ஆல்ரெடி. சரிங்களா? அதேமாதிரி புரே, இதுவுமே இதெல்லாம் கேட்ட கொஸ்டின்ஸ். ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளான தபதி ரிவருடைய ட்ரிபியூட்டரிஸ். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிபியூட்டரிஸ் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட், உற்பத்தியாகும் இடமும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது லாங்கஸ்டா அப்படிங்கிறதும் அதுவும் நல்லா படிச்சு வச்சுக்கணும். அப்போ ரிவர்ஸை 2 கேட்டகரியாக பிரிச்சோமா? ஒன்று வந்து இமயமலை ஆறுகள், மற்றொன்று தீபகற்ப ஆறுகள். தீபகற்ப ஆறுகளில் 2 வகை, ஈஸ்ட் ஃப்ளோயிங் ரிவர், வெஸ்ட் ஃப்ளோயிங் ரிவர். கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள், மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள். ஸோ மேற்கு நோக்கி பாயும் கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள் ஒரு 4 பார்த்தோம், மகாநதி, கிருஷ்ணா, கோதாவரி, காவேரி. மேற்கு நோக்கி பாய்மார்களில் 2 முக்கியமானது பார்த்துருக்கோம் ஃபுல் டீட்டெயிலாக. ஒன்று தபதி, இன்னொன்று வந்து நர்மதா. ஆனால் அது போக இன்னும் 2 நதிகளும் இருக்குது, சபர்மதி, மாஹி. இதெல்லாம் மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள். அதாவது மேற்கு நோக்கினா அரபிக்கடலில் கலக்கும் ஆறுகள் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஸோ அதை பற்றி நம்ம பார்த்தாச்சு. ஸோ ரிவர்ஸ் அப்படிங்கிறதும் ஸோ இந்த வகுப்பில் வந்து தலைக்காட்டுறேன் என்னென்னு பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ரெயின்ஃபால் பற்றி பார்த்துருக்கோம், மழைப்பொழிவு. அதை தொடர்ந்து இந்த ரிவர்ஸ் பற்றி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இதனுடைய கண்டினியூஸ் அடுத்தடுத்த வகுப்புகளை நம்ம பார்க்கலாம். ஸோ எனிவே கீப் வாட்சிங், கீப் ப்ரிப்பேரிங். தேங்க்யூ, தேங்க்ஸ் ஃபார் ஆல்.